சேமிப்போம் நீரை, காப்போம் உயிரை. ஒரு ஊரில் துளி என்ற ஒரு சுட்டி பெண் இருந்தாள். அவளுக்கு தண்ணீரில் விளையாடுவது என்றால் மிகவும் பிடிக்கும். குழாயை திறந்து வைத்து மணிக்கணக்கில் விளையாடுவாள். ஒரு நாள் அவள் தோட்டத்து செடிகள் எல்லாம் வாடி போயின. அவளுடைய பிரியமான ஆலமரம் சோகமாக இருந்தது. ஏன் சோகமாக இருக்கிறீர்கள் மரத்தாத்தா என்று துளி மரத்திடம் கேட்டாள். நீ தண்ணீரை வீணடிப்பதால் கிணறு வற்றிவிட்டது, எல்லா செடிகளுக்கும் தாகமாக இருக்கிறது என்று மரம் வருத்தத்துடன் சொன்னது. மரம் அவளுக்கு தண்ணீர் இல்லாத இந்த உலகத்தை காட்டியது. அங்கே பூக்கள் இல்லை, பசுமை இல்லை, உயிரே இல்லை. துளி தன் தவறை உணர்ந்தாள். மன்னிக்கவும் மரத்தாத்தா, இனி நான் தண்ணீரை சேமிப்பேன் என்று கண்ணீருடன் சத்தியம் செய்தாள். அன்று முதல் துளி ஒவ்வொரு சொட்டு தண்ணீரையும் சேமித்தாள். குழாய்களை சரியாக மூடினாள். மீதமுள்ள தண்ணீரை செடிகளுக்கு ஊற்றினாள். விரைவில் தோட்டம் மீண்டும் பசுமையாக மாறியது. ஆலமரம் புன்னகைத்தது. துளி தன் நண்பர்களுக்கும் தண்ணீர் சேமிப்பின் முக்கியத்துவத்தை பற்றி சொல்லிக் கொடுக்க முடிவு செய்தாள். அவள் தன் நண்பர்களை ஒன்று கூட்டினாள். பல் துலக்கும் போது குழாயை மூடி வைத்தால் நிறைய தண்ணீரை சேமிக்கலாம் என்று அவள் தன் தோழிக்கு விளக்கினாள். துளியின் நண்பர்களும் அவளைப் போலவே தண்ணீரை சேமிக்க ஆரம்பித்தார்கள். இதை பார்த்த அவர்களின் பெற்றோர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஒரு நாள் துளியும் அவளுடைய நண்பர்களும் சேர்ந்து ஒரு பெரிய திட்டத்தை போட்டார்கள். மழை நீரை சேமிக்க முடிவு செய்தார்கள். மழை பெய்யும் போது அவர்கள் வீட்டின் கூரைகளில் இருந்து வழியும் நீரை பிடிக்க பெரிய பானைகளை வைத்தார்கள். இதை பார்த்து ஊர் மக்களும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டனர். சேமித்த மழை நீர் வறண்ட கிணற்றை நிரப்பியது. ஆலமரம் முன்னை போதையும் விட மகிழ்ச்சியாக இருந்தது. துளியும் அவளுடைய நண்பர்களும் பசுமையான தோட்டத்தில் மகிழ்ச்சியுடன் நடனமாடினார்கள். சிறு குழந்தைகளால் கூட பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும் என்று அவர்கள் நம்பினார்கள். நீரை சேமியுங்கள், அது உயிரை சேமிப்பதற்கு சமம். நன்றி.